Homer Premium Shirts. நம்ம தொடர்ந்து இலங்கை பிரச்சனையை பேசிட்டு வரோம். இலங்கையில் பொருளாதாரம் மிக மோசமடைந்து வருகிறது, அப்படி விலைவாசிலாம் ரொம்ப ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். அதுக்கப்புறம் போராட்டம் நடந்தது, அதையும் குறித்தும் பேசணும். தற்பொழுது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டார். ஏன்னா அந்த போராட்டம் கோத்தபயா ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய இருவருக்கும் எதிராக நடந்த ஒரு போராட்டம். இதில் மஹிந்த ராஜபக்ஷ மட்டும் ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஆனால் கோத்தபயா அவர்கள் பண்ணலை. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இலங்கை மக்கள் கோத்தபயா ராஜபக்ஷவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா? இப்போ நடந்துட்டு இருக்கிற போராட்டம் நேற்று பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கடுமையான அளவிற்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கார்கள். அவங்கள அடக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கிறாங்க, தடியடி பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அந்த மக்கள் சொன்னது என்ன அப்படின்னம்னா, இந்த ஆட்சியாளர்கள் வெளியேற வேண்டும். ஆனால் கோத்தபயா செஞ்சது என்னென்னா, அவங்க கேட்டது மாற்றம், இவர் பண்ணது ஏற்பாடு. ரணிலை வச்சு ஒரு ஏற்பாடு, தற்காலிக. ஆமாம் வச்சுக்கிட்டு உங்களுக்காக தான் எல்லாம் செஞ்சுட்டோம், எங்களுக்காக நீங்கள் எதையுமே செய்ய வேணாம், கோ ஹோம் கோத்தா அப்படி தான் அப்படி சொன்னாங்க. அதான் போராட்டத்தினுடைய நோக்கம். நீ வெளியேற அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? பீயிங் த ஹெட் ஆஃப் த ஸ்டேட்டு நீயே இருக்கக்கூடாது அப்படின்னம்னா, உங்களால் அமைக்கப்பட்ட அமைச்சரவை அது இது எல்லாம் போகணும். இன்னும் சொல்ல போனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த பார்லிமெண்ட் மஸ்ட் ஹேவ் டு பி டிசால்வ்டு. இப்போ இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு மக்களை சென்று சந்தித்து மறுபடியும் ஒரு புதிய அரசு அமைத்து அதன் மூலம் மக்களுடைய நம்பிக்கை பெற்ற அரசுன்றதை நிரூபித்து அதன் மூலம் இன்றைக்கி ஸ்ரீலங்காவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிரைசிஸை சந்திக்கிறதுக்கு தன்னளவிலும் உலக நாடுகள் அளவிலும் என்னென்ன செய்ய முடியுமோ அப்படின்னு செய்யணும். இப்போ இருக்கிற டிஸ்பென்சேஷனை வச்சுக்கிட்டு, இப்போ இருக்கிற ஆட்சியை வச்சுக்கிட்டு நாங்கள் இதை ஏற்றுக்க தயாராக இல்லை அப்படின்றது தான் இன்ன வரைக்கும் தொடரக்கூடிய இந்த போராட்டம். எனவே கோத்தபய ராஜபக்ச என்ன நினைக்கிறாரு அப்படின்னம்னா, ஏமாத்திடலான்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது விஷயம், தங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அடக்குமுறை கருவிகள் அப்படின்னு தான் அவர் பார்க்குறாரு, போலீஸையும் இராணுவத்தையும். அதை இறக்கி விட்டு இந்த மக்களை சிதறடிச்சிடலாம், இந்த போராட்டத்தை முடைக்கலான்னு நினைக்கிறாரு. ஆனால் அது ஒரு மோசமான எதிர்விளைவுகள் ஏற்படுத்தும். ஆனால் வேறு வழி இல்லை, அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் போகும். நான் இந்த இடத்த ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும் சார். 2009 இறுதிப்போர் நடக்கும்பொழுது இலங்கை இராணுவத்திடம் சரணடைந்த விடுதலை புலிகளாகட்டும் மக்களாகட்டும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களை கொன்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது மிக சிறிய போராட்டம், ஒரு பெரிய போராட்டமே வச்சுங்களேன். அந்த போராட்டம் அரசுக்கு எதிராக நடந்த போராட்டம் ஒரு பெரிய போராட்டம். ஒருவேளை ராஜபக்ஷ அவர்களாகட்டும் கோத்தபயா ராஜபக்ஷ அவர்களாகட்டும் நினைத்திருந்தால் மக்களை நான் ஒரு 10 பேரோ 20 பேரோ சுட்டு கொலை செய்து இந்த போராட்டத்தை கலைச்சிருக்கலாம். ஸோ அதையும் தாண்டி அந்த இடத்த மக்களுக்கு அவங்க பயப்படுறாங்க. மக்களை தாண்டி ஏதாவது ஒரு சக்தி அவங்கள பின்னாடி இருந்து இயக்குதா? அப்படிலாம் எதுவும் இல்லை. உண்மை என்ன அப்படின்னா, யாரால் இவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்? அந்த சிங்கள பௌத்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய தென்னிலங்கை மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அவங்க தானே இவங்களை எதிர்த்து போராடுறாங்க. அப்போ இவங்களுடைய அரசியல் பேஸே அடிபட்டு போச்சுன்னு ஆகலையா? எப்படி இன்றைக்கி இருக்கிற ரணில் விக்ரமசிங்கனுடைய அவரே தோத்தாரோ, 30,000 ஓட்டில் தோத்தாரு, இன்றைக்கி அவர் பிரதமராக இருக்கார், தெரியுதுங்களா? இந்த ஏற்பாடை யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே அங்கே நடந்தது என்னது? அந்த மக்களே உங்கள் மேலே நம்பிக்கை எழுதுறதுக்கு பிற்பாடு நீங்கள் பதவியில் இருக்கிறதுக்கான எந்த விதமான தார்மீக அடிப்படையுமே இல்லை. அரசமைப்பெல்லாம் அப்புறம் யார் உங்களை தேர்ந்தெடுத்தாங்களோ இவங்க தான் என்னை தேர்ந்தெடுத்தாங்க, சிங்கள பௌத்த மக்கள் தான் எனக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொன்ன கோத்தபயா. அப்படி தானே சொன்னீங்க நீங்கள் சஜித் பிரேமதாசா கிட்ட வெற்றி பெற்ற போது. அப்போ இன்றைக்கி அதே மக்கள் எதிர்க்கிறாங்கன்னும் போது நீங்கள் எப்படி அவங்கள நீங்கள் அடக்க போவீங்க? இன்றைக்கும் 9 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நீங்கள் மறந்துடக்கூடாது. 9 பேர் சுட்டு இறந்திருக்கிறார்கள். ஒருத்தர் மக்களால் அடித்து கொல்லப்பட்டார் என்று சொல்கிறார்கள். வாட் எவர், ஒருத்தர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இறந்திருக்கிறாரு, கொல்லப்பட்டிருக்காரு. இப்படியான ஒரு சூழல். இதுக்கு மேலே நீங்கள் பதவியை விட்டு பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கான அடிப்படை என்ன எங்கே இருக்குது? உங்கள் மேலே தான் குற்றச்சாட்டு. இந்த பொருளாதாரம் நாசமானதுக்கு காரணம் ராஜபக்சே குடும்பம்ன்றாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டு நாங்கள் ஏற்பாடுகளாக நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி நேற்றைய தினம் மாணவர்களால் மிகப்பெரிய போராட்டம் கொழும்பில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. எதிர்காலத்தில் போராட்டம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது, நடக்கலாம். ஸோ அப்படி நடந்தாலும் இந்த போராட்டம் எதை நோக்கி போகும்? அதோட வடிவம் என்னவாக இருக்கும்? நிச்சயமாக இந்த போராட்டம் இவங்களை தூக்கி எறிகிற வரைக்கும் இருக்காது. இதெல்லாம் இவரெல்லாம் இந்த ரணில் விக்ரமசிங்கே எல்லாம் வெளிநாட்டு ஏற்பாடு, இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப நாள் நிற்காது. அந்த மக்களுக்கு தேவை, நாங்கள் ஒரு அரசியல் மாற்றத்தை காண விரும்புகிறோம், அதனால் நீங்கள் வெளியேறுங்க. அந்த அரசியல் மாற்றத்தை செய்வதற்கான அடிப்படை இலங்கை அரசமைப்பில் இருக்கிறது. இவங்களெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் ஒரு இடைக்கால மந்திரி சபை அமையலாம். அது சஜித் பிரேமதாசா தலைமையில் கூட அமையலாம். அதை அமைஞ்சுக்கிட்டு அதனுடைய வேலை என்னவாக இருக்குன்னா, தேர்தல். நாங்கள் தேர்தலுக்கு போகிறோம், எங்களுக்கான உதவியை செய்யுங்கன்னும் போது அப்போ உலக நாடுகள் இவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவலாம். வெற்றி பெற்று ஒரு அரசு அமைஞ்சிட்டவுடன் அவங்க IMF கிட்டேயோ இல்லை மற்றவங்ககிட்டயோ பேசி செய்யலாம். தொடர்ந்து ஒரு வெளிநாட்டினுடைய ஏற்பாட்டோட ஒரு ஆதரவோடு அமையக்கூடிய ஒரு அமைச்சரவை வைத்துக்கொண்டு இலங்கையில் மறுபடியும் ஒரு நிலைத்தன்மையை கொண்டு வரவே முடியாது. அந்த மக்களினுடைய ஒத்துழைப்பின்றி ஒரு நிலைத்தன்மை ஏற்படவே ஏற்படாது. அழிவு தொடரும், அழிவு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
இவங்க ஏற்றுக்கொண்டு ஒரு முடிவு கட்டினா கூட அவங்களுக்கான பாதிப்பு அவ்வளோ சீக்கிரம் மறைஞ்சிடாது. அதுக்கு பெரிய ரொம்ப தூரம் அவங்க போக வேண்டியது இருக்கும். தமிழர்களை வந்துட்டு கொண்டு வந்துட்டு அவங்களுக்கான ஒரு தீர்வை கொடுத்து அவங்களையும் உள்ளடக்கிய ஒரு புதிய அரசாட்சி அரசுன்னு அவங்க போனாலே தவிர அவங்களால இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது, முடியவே முடியாது. அழிவும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். சரிங்க சார். இலங்கையில் அந்த போராட்டம் உச்சகட்டத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கும்பொழுது வந்து இந்தியாவும் சரி சீனாவும் சரி மிக அமைதியாக இருந்தார்கள். பெருசாக அதை பற்றி கருத்து தெரிவிக்கல. அந்த போராட்டம் வன்முறையில் முடிந்த போதும் கூட இந்தியா வந்து எப்படி குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால், இலங்கையில் நடைபெற்றும் போராட்டம் வந்து கவலை அளிக்கிறது, வன்முறைக்கு எதுவும் தீர்வாகாது, எங்களுக்கு வந்து மக்களுடைய ஜனநாயகம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்த ராஜபக்ச சகோதரர்களை பற்றியோ இல்லை இலங்கையில் வந்து இப்படி தான் நடக்க வேண்டும் என்பதை பற்றியோ சொல்லவே இல்லை. ஸோ இந்தியாவோட கருத்தையும் சீனாவோட அந்த அமைதியை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இல்லை, அவங்களாம் சொன்னாங்க ஒன்றும் மரியாதை இருக்காது அப்படின்றதுனால தான். இவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் அங்கே இருக்க அங்கே ஆட்சியில் யார் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை. இந்திய ஒன்றிய அரசு சொன்னது சொல்கிறேன். அங்கே யார் ஆட்சியில் இருக்காங்கன்றதுல எங்களுக்கு மக்கள் தான் முக்கியம். மக்கள் தான் முக்கியம்னு இவங்க செஞ்சுருக்காங்களே. மக்கள் தான் முக்கியன்றதுக்காகத்தான் வந்துட்டு இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடந்த அந்த போரை வந்துட்டு இவங்க ஆதரிச்சாங்களா? There are 1000 questions. ஆனால் சும்மா பேச்சு. இவங்கெல்லாம் சொன்னால் அங்கே மதிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால நாங்கள் அதில் தலையிட விரும்பவில்லை, அது உள்நாட்டு விவகாரம் அப்படின்னு இவங்க சொல்கிற வன்முறை தீர்வாகாது. உக்ரைன் மேலே ரஷ்யா போர் தொடுத்தாலும் வன்முறை தீர்வாகாது இல்லையா? இலங்கை தமிழர்கள் மீது அந்நாட்டு அரசே போர் தொடுத்தாலும் வன்முறை தீர்வாகாது. அப்புறம் ஏன் ஆதரிச்ச? எனவே இந்த மாதிரியான ஏமாற்று ராஜதந்திரம், சீட்டிங் டிப்ளமசி, இதெல்லாம் இதுக்கு மாதிரி ஈடுபடாது. நாணயமாக நிற்கிறதா இருந்தாலும் ஒதுங்கி நில்லுங்க. அந்த மக்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறார்கள். அந்த மாற்றம் ஏற்படும் வரை எந்த ஒரு சக்தியும் அதில் கருத்து சொல்ல முடியாது. அந்த மக்கள் ஏற்கவும் மாட்டார்கள். ரணில் அவர்கள் வந்து பிரதமராக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ராஜபக்ச சகோதரர்களுக்கு பிறகு வந்து அதிக இடங்களில் வெற்றி பெற்றது யாருன்னா சஜித் தான். ஆமாம், சஜித் இருக்கும்போது அந்த சஜித் நினைத்திருந்தால் வந்து தான் பிரதமராக ஆகியிருக்கலாம். ஏன் அந்த சஜித் அவர்கள் வந்து அமைதியாக இருந்துட்டார்? நல்லது. என்ன கேட்டிங்க அப்படின்னோம்னா, அவருக்கு ஒரு மேண்டேட் தேவை. உள்ளபடியான ஒரு மக்கள் தலைவன் என்ன கேட்பான் அப்படின்னோம்னா, எனக்கு மக்கள் ஆதரவு இருந்துச்சுன்னா தான் நான் வந்துட்டு அந்த இடத்துல கௌரவமாக பொறுப்பேற்க முடியும். மக்கள் ஆதரவு எனக்கு இல்லை, நான் தோற்றவன் தான். ஆனால் எனக்கு அடுத்தபடியாக நான் பெரிய அதிகமான மக்களவை தொகுதிகளை பெற்றிருக்கிறேன். ஆனால் அது வேறு விஷயம். மறுபடியும் அந்த இடத்துல ஆட்சியில் அமரணும்னா அது மக்கள் தான் அந்த அரசை அமைக்கணும் அப்படின்றத சஜித் பிரேமதாசனுடைய அடிப்படை. எனவே அவர் ஒதுங்கி நின்றார், அவ்வளோதான். இந்த அரசுக்கு கூட நான் வந்துட்டு எதிர்த்து நாங்கள் செய்ய மாட்டோமே ஒழிய நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர் இருக்கார். இஸ் ரைட். ஓகே சார், இது வரைக்கும் பல விஷயங்கள் வந்து தெரிவிச்சிங்க. ஸோ தொடர்ந்து நமது இலங்கை பிரச்சனை குறித்து எதிர்காலத்தில் பேசலாம். இது வரைக்கும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.